ஹாய், இன்னைக்கு வீடியோவில் நம்ம 3 letter வேர்ட்ஸை எப்படி ஃபோனிக் சவுண்ட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ப அ டு பேட் இப்படியும் படிக்கலாம். ப அ ப டு பேட். அ ம மேன். எ பெ பென். க் அ க கேன். ட எ டெ den. G e get get. A fat fat. L e leg leg. B e big big. D o dog dog. T oi toy. B a bug bug. G o god god. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 2 சவுண்ட்ஸை சேர்த்து படிச்சுட்டு நெக்ஸ்ட் தேர்டாக இருக்கிற சவுண்டை ஆட் பண்ணும்பொழுது குழந்தைங்களால் ஈஸியாக படிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.